நடிகர் ஜிகான் ஹுசைன் கராத்தே பயிற்சியாளராக இருந்த இவர் சமீபத்தில் தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து போனார். பாரதி ராஜாவோட மகன் மனோஜ் அவர்கள் இறந்த அதே நாள் தான் இவரும் இறந்து போனார். ஜிகான் ஹுசைன் தமிழ் சினிமாவில் ஒரு சில சின்ன கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். நடிப்பு மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் கராத்தே பயிற்சி வில் வித்தைன்னு சொல்லி நிறைய பயிற்சிகளை மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இப்படி தன்னோட வாழ்க்கையை நல்லபடியாக நடத்திட்டு வந்த இவருக்கு திடீர்னு புற்றுநோய் தாக்கம் ஏற்பட்டது. இதனால ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். சமீபத்தில் உடல்நிலை ரொம்பவே மோசமாச்சு. மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில இருந்த இவருக்கு தான் இறந்து போயிருவோன்றது முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு. நடிகர் ஜிகான் ஹுசைனுக்கு சினிமா துறையில நெருங்கிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் தான் நடிகர் பவன் கல்யாண். இவரு நடிகர் ஜிகான் ஹுசைன் கிட்ட கராத்தே பயிற்சி மேற்கொண்டாரு. இதனால இவங்களுக்குள்ள நல்ல நட்பு இருக்கு. அதனால ஜிகான் ஹுசைன் என்ன பண்ணிருக்காருன்னா, இறந்து போறதுக்கு முன்னாடியே தன்னோட வீட்டை பவன் கல்யாணோட பேர்ல எழுதி வச்சிருக்காராம். இது மூலமா பவன் கல்யாணுக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. தன்னோட வீட்டை தான் நினைவிடமா மாற்றணும் அப்படின்னு பவன் கல்யாணுக்கு இந்த கோரிக்கையும் சொல்லியிருக்காரு.